තමුන්නාන්සේලා අපිට ඡන්දෙ දුන්නේ ඇයි? එකක් වෙනසක් කරන්න. තව ஒன்று மாற்றம் இன்னும் රට හදන්න. තව හොරු අල්ලන්න. හරි. තව මම උත්සාහයක් දරනවා. நாங்கள் முயற்சி எடுக்கின்றோம். අපේ පළමු පාලන කාලය ඇතුළත எமது முதலாவது ஆளும் காலத்திலே මේ උතුරේ இந்த வடக்கில் ජාත්‍යන්තර ක්‍රිකට් ක්‍රීඩාංගණයක් හදලා சர்வதேச விளையாட்டரங்கம் ජාත්‍යන්තර මැච් එකක් ගහනවා. சர்வதேச விளையாட்டு ஒரு පැවිලින් එකේ හැම පැත්තම එකතු කරන්න ඕන. எல்லாரையும் ஒன்றிணைக்க வேண்டும். වහින්නත් කිට්ටුයි වගේ. மழை பெய்யவும் இருக்கு. එහෙනම් අපි අවසන් කරමු. ஆகவே நாங்கள் நிறுத்துவோம். බොහොම ස්තුතියි හැමදෙනාටම. உங்கள் அனைவருக்கும் நன்றி. ජය වේවා කියලා ප්‍රාර්ථනා කරනවා. நன்றி, வெற்றி என்று பிரார்த்தித்துக் கொண்டு இதோ உற்சாகமான கரகோஷம் இந்த நாட்டினுடைய மாண்புமிகு ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசாநாயக்கா இதோ வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வவுனியா மாவட்ட தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே கலந்து கொள்வதற்காக ආදරණීය මව්වරුනි පියවරුනි සහෝදරෙක් වෙලා බලා සිටි ඒ ආදරණීය දේශය ගොඩනගන සොඳුරු නියමුවාගේ සම්ප්‍රාප්තියයි මේ විධායක ජනාධිපති අනුර කුමාර සහෝදරයා වන්නි දිස්ත්‍රික්කයේ වවුනියාව නගරේ අභිමානවත් ජනරැලිය ආමන්ත්‍රණය කරන්නට සම්ප්‍රාප්ත වන අභිමානවත් මොහොතයි මේ ஜனாதிபதி வருகை தந்து கொண்டிருக்கின்ற போது எமது வவுனியா மண்ணில் இப்பொழுது மழை பொழிந்தவரை அன்போடு வரவேற்கின்றது. உற்சாகமான கரகோஷம். உங்கள் கொடிகளை உயர்த்தி காட்டுங்கள். தேசிய மக்கள் சக்தி நிச்சயம் கைப்பற்றும் என்ற நம்பிக்கையோடு இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்த நாட்டினுடைய மாண்புமிகு ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களை இந்த இடத்திலே உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ජාතික ජනබලවේගේ නායක ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ විධායක ජනාධිපති අනුර කුමාර සහෝදරයාට ගම නියතයි ජයාපටයි ජයග්‍රාහී ජනරැලිය ආමන්ත්‍රණය කිරීමට ගෞරවනීය අපේ හාමුදුරන් වහන්සේලාගේ මවලි විතුමන්ලගේ කුරුක්කල්තුමන්ලගේ අපේ පියතුමන්ලගේ අවසරයි. විශේෂයෙන්ම අපේ එළඹෙන පළාත් පාලන මැතිවරණයේදී මේ වන්නි දිස්ත්‍රික්කයේ වවුනියාව ප්‍රදේශයේ පළාත් පාලන ආයතන පහට තරඟවදින සහෝදරු සහෝදරියන් ඉන්නවා. ඒ සියලු දෙනාගේ සහභාගී වෙන ආදරණීය අම්මලා තාත්තලා සහෝදර සහෝදරියන් සියලු දෙනාගෙන් අවසරයි. விசேடமாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வவுனியா மாவட்டத்தை பிரதிநிதித்துவம் செய்த 5 உள்ளூராட்சி சபைகளிலே போட்டியிடும் எமது அன்பார்ந்த வேட்பாளர் சகோதர சகோதரிகளே, அதே போன்று இந்நேரத்திலே கலந்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த தாய்மார்களே, தந்தையர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். මේ වවුනියා දිස්ත්‍රික්කයේ වවුනියාව නගර සභාව ඇතුළු ප්‍රාදේශ සභා 5ක් තියෙනවා. මේ මාසේ 6 වෙනිදා ඡන්දෙ තියෙනවා. මේ මාසේ 6 මොකක් වෙයිද? இந்த வவுனியா மாவட்டத்திலே நகர சபை உள்ளிட்ட இன்னும் 5 பிரதேச சபைகள் இருக்கின்றன. இந்த மே மாதம் 6ஆம் திகதி இடம்பெறவிருக்கும் உள்ளூராட்சி சபையிலே என்ன நடக்கும்? මොකක් වෙයිද? என்ன நடக்கும்? ඒ කියන්නේ මේ ප්‍රාදේශ සභා හතරත් නගර සභාවත් අනිවාර්යෙන් ජාතික ජන බලවේගයේ දිනිය යුතුයි, දිනිය හැකි. கட்டாயமாக இந்த நகர சபையும் உள்ளூராட்சி சபை இந்த 5லுமே அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்தி வெல்ல வேண்டும். අපි ඔබට එකක් කියන්නම්. நாங்கள் ஒன்று கூறுகின்றோம். ඔබ අප කරේ තිබුණු විශ්වාසය කිසිසේත්ම බිඳ වැටෙන්න ඉඩ දෙන්නේ නැහැ. நீங்கள் எம் மீது வைத்த நம்பிக்கை ஒரு போதும் நாங்கள் நிராகரிக்க மாட்டோம். ඊයේ විශ්වාස නොකරපු අය நேற்றைய தினம் நம்பாத நபர்கள் අද විශ්වාස කරන බවට අපිට විශ්වාසයි. இன்று நம்புவார்கள் என்ற அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. අයි ලංකාවේ පළමු වතාවට ආණ්ඩුවක් හදලා තියෙනවා. நாங்கள் இலங்கையிலே முதல் தடவையாக ஒரு அரசாங்கத்தை අපි ජනාධිපති ඡන්දෙදී நாங்கள் ஜனாதிபதி මහා தேர்தலிலே ඡන්දෙදී பாராளுமன்ற தேர்தலிலே අනෙක් අවස්ථාවල ஏனைய நிலைகளிலே ඡන්දෙදී අපි බොහෝ දේවල් තමුන්නාන්සලට එකඟ වුණා. தேர்தலிலே நாங்கள் நிறைய வாக்குறுதிகளை கொடுத்தோம். ඒ සියල්ල අපි ඉටු කරනවා. அந்த அனைத்தையுமே நாங்கள் நிறைவேற்றுவோம். එහෙම නේද? அப்படித்தானே? හරි. තමුන්නාන්සේලා අපිට ඡන්දෙ දුන්නේ ඇයි? நீங்கள் எங்களுக்கு வாக்களித்தது ஏன்? ඇයි?
එකක් වෙනසක් කරන්න. තව ஒன்று மாற்றம். இன்னும் රට හදන්න. තව හොරු අල්ලන්න. හරි. තව இன்னும் ඕල් ඔක්කොම එක සමාන. ඔක්කොම එක සමාන ලෙස සලකන රටක්. அனைவருமே ஒற்றுமையாக சமத்துவமாக இருக்கணும் என்று ඒවට ඡන්දෙ දුන්නේ. அதற்காக வாக்களித்தீர்கள். ඡන්දෙ දීපු ජනතාව අපිට ඡන්දෙ දුන්නේ ඇයි කියලා අපි හොඳට දන්නවා. எமக்கு வாக்களித்த மக்கள் ஏன் வாக்களித்தார்கள் என்று எமக்கு நன்றாக தெரியும். අපි අතර තිබුණු සම්මුතිය, අපි අතර තිබුණු එකඟතාවය අපි ඉටු කරනවා. எம்மோடு இருந்த அந்த உடன்பாட்டை கட்டாயம் நாங்கள் நிறைவேற்றுவோம். ඡන්දෙ නොදුන්නු, வாக்களிக்காத පෙරදුණු, தோல்வி கண்ட උඩ ඉන්න ටීම් එකක් ඉන්නවා. மேல் மட்டத்திலே இருக்கும் ஒரு குழு ஒன்று இருக்கு. ඒගොල්ලෝ අඬනවා. அவர்கள் அழுகிறார்கள். අඬනව නේද? ඒගොල්ලන්ට ගොඩක් දුකයි වුණ දෙයට. அவர்களுக்கு பெரிய ஒரு துக்கம் ஒன்று இருக்கு என்ன நடந்தது என்று. ඒගොල්ලෝ කවදාවත් හිතුවේ නැහැ මෙහෙම වෙයි කියලා. அவர்கள் ஒருபோதும் நினைக்கவில்லை இப்படி நடக்கும் என்று. හැමදාම රට පාලනය කරේ උඩ ඉන්න පවුල්. இந்த நாளும் நாட்டை ஆட்சி செய்தது அந்த மேல் மட்டத்திலே இருக்கும் குடும்பங்கள், තාත්තලා පුතාලා, பெற்றோர்கள், பிள்ளைகள், තාත්තලා අම්මලා දුවලා බෑනලා ඒගොල්ලෝ තමයි රට පාලනය කරේ. அப்பாமார்கள், அம்மாமார்கள், பிள்ளைகள் என அவர்கள் தான் இந்த நாட்டை ஆட்சி ඒක செய்தார்கள். මුළුමනින්ම වෙනස් වුණා. அது முற்றாகவே மாறியது. පහුගේ ජනාධිපති ඡන්දෙදි බලන්නකෝ. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் பாருங்களேன், කවුද ඡන්දෙට ඉල්ලුවේ? யாரு தேர்தலில் போட்டியிட்டது? ටෙලිෆෝනයෙන් டெலிபோன் சின்னத்திலே හිටපු ජනාධිපතිගේ පුතේ, முன்னாள் ஜனாதிபதியின் மகன், පොහොට්ටුවෙන් හිටපු ජනාධිපතිවරගේ පුතේ, மொட்டு கட்சியிலே முன்னாள் ஜனாதிபதியின் மகன், සිලින්ඩරෙන් හිටපු ජනාධිපතිගේ බෑන කෙනෙක්. சிலிண்டரில் முன்னாள் ஜனாதிபதியின் மருமகன் මම තමුත් ඒකම. அனுரதோழர் தம்புத்தேகவர்கள். ඒකද මොකද්ද? அதாவது இதன் அர்த்தம் උඩ என்ன? හිටපු අයගෙන් மேல் மட்டத்தில் இருந்து පළමු වතාවට முதல் தடவையாக මේ රටේ පොදු ජනතාව අතට இந்த நாட்டின் பொதுமக்களின் ඵලය கையில் මාරු වෙලා තියෙනවා. ஆட்சி அதிகாரம் மாறியது. ඒගොල්ලෝ හැමදාම හිතුවේ அவர்கள் எந்த நாளும் ඒගොල්ලෝ நினைத்தது මේ රට පාලනය කරනවා කියලා. அவர்கள் இந்த நாட்டை ஆட்சி செய்வார்கள் என்று. ඒගොල්ලන්ට පාලනයේ උරුමයක් කියලා. அவர்களுக்கு இந்த ஆட்சி முறை ஒரு பரம்பரையாக வந்தது என்று රට நினைத்தார்கள். පාලනය කිරීම ඒගොල්ලන්ගේ අයිතියක් කියලා. நாட்டை ஆட்சி செய்வது அவர்களது உரிமை என்று හැබැයි ඒක වෙනස් நினைத்தார்கள். වුණා. அது மாறியது. ඉතින් දුකයි. இனி துக்கமாகத்தான் இருக்கும். අඬනවා. அழுகிறார்கள். ජනතාව, மக்கள், ඡන්ද දීපු ජනතාව வாக்களித்த மக்கள் මොකද කියන්නේ? என்ன சொல்கிறீர்கள்? බලාපොරොත්තුවක් තියෙනවා. ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்றது. අපේක්ෂාවක් තියෙනවා. எதிர்பார்ப்பு இருக்கின்றது. ආණ්ඩුවක් හදුවා. ஒரு அரசாங்கத்தை அமைத்தார்கள். ඒ ආණ්ඩුව මේ රට හදනවා. அந்த அரசாங்கம் இந்த நாட்டை கட்டியெழுப்போம். අපි එකක් කියන්න. நாங்கள் ஒன்று கூறுகிறோம். අපේ සහෝදරයා කිව්වා වගේම எமது தோழர் சொன்ன மாதிரியே අපෙන් අපේක්ෂා කරේ ජාතික සමගිය. எம்மிடமிருந்து எதிர்பார்த்தது මෙතන தேசிய මම ஒற்றுமை. දන්නවා எங்களுக்கு தெரியும், දෙමළ ජනතාව ඉන්නවා, தமிழ் மக்கள் இருக்கிறார்கள், සිංහල ජනතාව ඉන්නවා, சிங்கள மக்கள் இருக்கிறார்கள், මුස්ලිම් ජනතාව ඉන්නවා. முஸ்லிம் மக்கள் இருக்கிறார்கள். අපි වේදිකාවේ எமது மேடையிலே අපේ හාමුදුරන් වහන්සේලා වැඩ எமது ඉන්නවා. பிக்குமார்கள் இருக்கிறார்கள், අපි මවලුතුමාලා වැඩ எமது ඉන්නවා. மௌலவி அவர்கள் අපේ இருக்கிறார்கள், කුරුක්කල්තුමාලා ඉන්නවා. எமது குருக்கள் අපේ அவர்கள், පියතුමාලා ඉන්නවා. அருட்தந்தைமார்கள். අපි බෙදලා නැහැ. நாங்கள் பிரிந்தில்லை, අපි එකතු වෙලා ඉන්නවා. நாங்கள் ஒன்று ආයේ சேர்ந்திருக்கிறோம். මේ රට කවදාවත් மீண்டும் இந்த நாடு ஒருபோதும் ගැටුම් ඇති කරන්න, முருகல் நிலை ஏற்படுத்த බෙදෙන්න, பிரிவதற்கு අසමගිය ඇති කරන්න நல்லிணக்கத்தை இல்லாமல் අපි ஆக்குவதற்கு ඉඩ දෙන්නේ නැහැ. நாங்கள் ஒருபோதும் இடமளிக்க මේ மாட்டோம். අසමගිය නිර්මාණය කරේ කවුද? இந்த ஒற்றுமையின்மை தன்மையை ஏற்படுத்தியது யார்? දේශපාලකයෝ. அரசியல்வாதிகள். ඒගොල්ලෝ තමයි අපි බෙදුවේ. அவர்கள் தான் நம்மை பிரித்தார்கள். හැමදාම අපේ රටේ තිබුණේ බෙදුණු දේශපාලනයක්. இந்த நாளும் எமது நாட்டிலே இருந்தது பிரிந்த ஒரு அரசியல். පෞගේ නොවැම්බර් මාසේ 14 වෙනිදා கடந்த நவம்பர் 14ஆம் උතුර தேதி ජනතාවද, வடக்கு மக்கள், දකුණ ජනතාවද, தெற்கு மக்கள், නැගෙනහිර ජනතාවද, கிழக்கு மக்கள், මුස්ලිම් ජනතාවද, முஸ்லிம் மக்கள், දෙමළ ජනතාවද, தமிழ் மக்கள், සිංහල ජනතාවද, சிங்கள மக்களும், මේ සියලු ජන කණ්ඩායම් இந்த அனைத்து එක மக்களும் දේශපාලන ව්‍යාපාරයක් කරේ විශ්වාසය ஒரு තිබුවා. அரசியல் இயக்கத்திற்காக நம்பிக்கை ஊட்டினார்கள். ඒ අනුව තමයි ජාතික ජනබලවේගය ජයග්‍රහණය කරන්නේ. அதனால் தான் தேசிய மக்கள் சக்தி வென்றது. අපි උතුරේ යාපනයේ දිනනවා, நாங்கள் யாழ்ப்பாணத்தை வென்றோம், නැගෙනහිර ත්‍රිකුණාමලයේ දිනනවා, திருகோணமலையை வென்றோம், දකුණේ කොළඹ දිනනවා. தென்பகுதியில் கொழும்பை வென்றோம். ඒ කියන්නේ මොකද්ද වෙලා තිබුණේ?
அதாவது என்ன நடந்தது හැම ජනතාවම පිට විශ්වාස කරා. அனைத்து மக்களும் எம்மை நம்பினார்கள் අපිට ඡන්දෙ දුන්නා. எமக்கு வாக்களித்தார்கள் බෙදුණු දේශපාලනය ද අවසන් වුණා. பிரிவினைவாத அரசியல் ඒ முடிவு නිසා අපි මේ සමගිය හදනවා. ஆகவே நாங்கள் இந்த ஒற்றுமையை අපේ கட்டியெழுப்போம் පරම්පරාව යුද්ධ කරගත්තා. எமது பரம்பரை யுத்தம் අපේ செய்தார்கள் දරුවන්ගේ පරම්පරාවට යුද්ධ කරගන්න දෙන්නේ නැහැ. எமது பிள்ளைகளின் பரம்பரைக்கு අපි யுத்தம் එකට එකතු වෙලා මේ රට இருக்கக்கூடாது. හදමු. நாங்கள் அனைவருமே ஒன்றிணைந்த ஜாதிவாதி நாட்டை அவசானம். கட்டியெழுப்புவோம். இனவாதத்தை இல்லாமல் ජාතික ஆக்குவோம். සමගිය ගොඩනගනවා. தேசிய ஒற்றுமையை வளர்ப்போம் අපි දන්නවා මේ උතුරු පළාතේ බොහෝ පළාත් எங்களுக்கு தெரிந்த வடமாகாணத்தில் நிறைய இடங்கள் යුද්ධයෙන් විශාල පීඩාවට පත් වුණා. யுத்தத்தால் நிறைய பாதிக்கப்பட்டது නිවාස හිමි වුණා. வீடுகள் இழந்தனர் ගොවිබිම් අහිමි වුණා. விவசாய நிலங்கள் இழந்தனர் පාරවල් කඩා වැටුණා. பாதைகள் කර්මාන්තශාලාවක් හැදුනේ නැහැ. தொழிற்சாலை அமைக்கப்படவில்லை පාලම් කඩා වැටුණා. பாலங்கள் சரிந்து விழுந்தன ඊටත් වඩා වැඩියෙන් ගත්තොත් இதற்கும் மேலாக අම්මලාට දරුවා හිමි වුණා. தாய்மார்களுக்கு பிள்ளைகள் இழந்தார்கள் බිරින්දෑවරුන්ට ස්වාමිවරු අහිමි වුණා. மனைவிமார்கள் கணவரை இழந்தார்கள் තමගේ ඥාතියින්ට අහිමි වුණා. உற்றார் உறவினருக்கு தமது உற்றார் යාළුවන්ට මිතුරන් අහිමි වුණා. நண்பர்களுக்கு நண்பர்கள் இல்லாம විශාල ඛේදවාචකයන් කෙලවර වුණා. பெரியது ஒரு கவலைகரமான நிலையிலே தான் இருந்தது ඒක තමයි යුද්ධය. அதுதான் யுத்தம் දැන් යුද්ධය ඉවර වෙලා අවුරුදු 16ක් වෙනවා. தற்போது யுத்தம் முடிவடைந்து හැබැයි 16 තාමත් ඒ வருடங்கள் නෂ්ටාවේශ තිබෙනවා. තාමත් ඒ වගේ පැරණි නටබුන් තිබෙනවා. இன்னமும் அதன் மிச்ச சொற்பங்கள் இருக்கின்றன තාමත් ජාතිවාදී තැන තැන පැන නගිනවා. இன்னமும் இந்த முறையும் சில நேர இடங்களிலே இனவாதம் மேலெழுகிறது අපි ඉඩ දෙන්නේ නැහැ කිසිදු ජාතිවාදයකට. நாங்கள் எந்த ஒரு இனவாதத்திற்கும் நாங்கள் இடமளிக்கப் போவதில்லை පැරණි දේශපාලන ව්‍යාපාර பழைய அரசியல் இயக்கங்கள் ආපහු විවාල්ලනවා ජාතිවාදයට. மீண்டும் இனவாதத்தை தூவுவதற்காக முயற்சி අපි எடுக்கிறார்கள் දන්නවා මේ උතුරු පළාතේ எங்களுக்கு தெரியும் இந்த வட மாகாணத்தில் සමහරක ආගමික ස්ථාන කේන්ද්‍ර කරගෙන ප්‍රශ්න මතුවලා තිබෙනවා. சில மத ஸ்தலங்களை மையமாக வைத்து பிரச்சனைகள் යාපනයේ ஏற்பட்டிருக்கிறது තිස්ස විහාරයේ யாழ்ப்பாணத்தில் திஸ்ஸவிகாரை ප්‍රශ්නයක් මතුවලා තිබෙනවා. ஒரு பிரச்சனை இருக்கின்றது හැබැයි මොකද්ද? அது என்ன பிரச்சனை ඒ පදිංචි ඉඩම් හිමියනුයි அந்த காணி உரிமையாளர்களும் පන්සලේ වැඩ වසන හාමුදුරන් වහන්සේලාටයි விகாரையில் இருக்கும் அந்த பிக்குமார்களுக்கும் இடையே ඒ ප්‍රශ්නේ බේරා ගන්න දුන්නොත් බේරා ගන්න පුළුවන්. அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக இடமளித்தால் அவர்கள் தீர்த்துக் கொள்வார்கள் බේරන්න නොදෙන්නේ කවුද? இந்த தீர்க்க இடமளிக்காமல் இருப்பது யார் දේශපාලනේ. දේශපාලනේ. அரசியல் ඒගොල්ලන්ට ඕන මේක මත ජාතිවාදී ගොඩනගන්න. அவர்களுக்கு தேவை இதனூடாக இனவாதத்தை தூவது උත්තරේ පරාජිත දේශපාලකයා. வடக்கில் தோல்வி கண்ட அரசியல்வாதி එතන ගැටුමක් ඇති කරන්න උත්සාහ කරනවා. அந்த இடத்திலே ஒரு முருகல் நிலை ஏற்படுத்த දකුණේ முயற்சிக்கிறார்கள் පරාජිත දේශපාලකයා. தென்பகுதியிலே தோல்வி கண்ட அரசியல்வாதி එතන ගැටුමක් හදන්න උත්සාහ කරනවා. அங்கே ஒரு முரண்பாட்டை ஏற்படுத்த අපි මේ முயற்சிக்கிறார்கள் දේශපාලන ඉවත් කරලා நாங்கள் இந்த அரசியலை හාමුදුරන් වහන්සේ பிக்குமார்கள் ඉඩම් හිමියන් அந்த காணி உரிமையாளர் අතර එකඟතාවකට අවිල්ලා ரெண்டு பேருக்கும் இடையே ஒரு இணக்கத்திற்கு මේ வந்து ප්‍රශ්න විසඳන්න පුළුවන්. இந்த பிரச்சனை தீர்க்க முடியும் විසඳන්න නොදෙන කවුද? தீர்ப்பதற்கு இடமளிக்காமல் இருப்பது யார் ජාතිවාදී. இனவாதம் ඒ නිසා නැවතත් ஆகவே மீண்டும் ஒரு முறை තැන තැන ஒவ்வொரு இடங்களிலே පෙරදුණු දේශපාලන අධිකාරී தோல்வி கண்ட அரசியல் அதிகாரம் තමන්ගේ නැගිටින්න தாம் தலை தூக்குவதற்கு ජාතිවාදී උපයෝග කරගන්නවා. இனவாதத்தை பயன்படுத்தி வருகிறார்கள் අපේ ආණ්ඩුව எமது அரசாங்கம் නීති මන්දිනම් சட்டங்கள் காணாமல் நீதி ஹதல ஹரி. சட்டங்களை புதிதாக அமைத்தாவது ආය ජාතිවාදී නැගිටින්න ඉඩ දෙන්නේ. மீண்டும் இனவாதத்தை தலை தூக்க விட மாட்டோம் අපි සියල්ල කරන්නේ ජාතික සමගිය හදන්න. நாங்கள் அனைத்தும் செய்வது தேசிய ஒற்றுமை வளர்ப்பதற்கு අපි මේ ආර්ථිකය හදනවා. நாங்கள் இந்த பொருளாதாரத்தை ඒක கட்டியெழுப்புவோம். ජාතික සමගියට විශාල පිම්මක් වෙනවා. தேசிய ஒற்றுமைக்கு அது ஒரு பாய்ச்சலாக இருக்கும். විශාල ආර්ථික කඩාවැටීමකට අපේ රට තිබුණා. எமது நாடு பாரிய பொருளாதார நெருக்கடியில் இருந்தது. අපි දැන් ස්ථාවරභාවය හදලා තියෙනවා. நாங்கள் சற்று உறுதியான நிலை මම උත්සාහයක් දරනවා. நாங்கள் முயற்சி எடுக்கின்றோம். අපේ පළමු පාලන කාලය ඇතුළත எமது முதலாவது ஆளும் காலத்திலே මේ උතුරේ இந்த வடக்கில் ජාත්‍යන්තර ක්‍රිකට් ක්‍රීඩාංගණයක් හදලා சர்வதேச விளையாட்டரங்கம் ජාත්‍යන්තර මැච් එකක් ගහනවා. சர்வதேச விளையாட்டு ஒரு Pavilion விளையாட்டு. එකේ அந்த பவலியனில் සිංහල අය, சிங்களவர்கள் දෙමළ අය, தமிழர்கள் මුස්ලිම් අය முஸ்லிம்கள் එකට වාඩි වෙලා ஒன்றாக உட்கார்ந்திருந்து ලංකාවේ කණ්ඩායම දිනවන්න අප්පුඩි ගහනවා. இலங்கை அணியை வெல்ல வைப்பதற்காக හැම கரகோஷம் පැත්තම එකතු කරන්න ඕන. எல்லாரையும் ஒன்றிணைக்க வேண்டும். මක් ක්‍රිකට් ආයතනයේ ප්‍රධාන අයත් එක්ක කීප දිනක් මුණ ගැහුණා. அந்த கிரிக்கெட் நிறுவனத்தில் பிரதான நபர்களுடன் මොකද ක්‍රිකට් பேச்சுவார்த்தை කණ්ඩායම කොහොම හරි இந்த அணியை எப்படியாவது තව දක්ෂ අයගෙන් දෙමළ භාෂාව කතා කරන අයගෙන් පුරවන්න උත්සාහ කරන්න. தமிழ் மொழி பேசும் திறமையானவர்களை அதில் இணைத்துக் හැම கொள்வதற்காக පැත්තම එකතු කරන්න ඕන මේ රට. எல்லா பக்கத்திலுமே நாங்கள் இந்த நாட்டை ஒன்றிணைக்க මේ வேண்டும். විතරක් නෙවෙයි අපි அது மட்டுமல்ல நாங்கள் මේ ඔක්තෝබර් මාසේ இந்த அக்டோபர் மாதத்தில் සිංහල දෙමළ මුස්ලිම් අපි කවුරුත් එකතු වෙලා சிங்களம் தமிழ் முஸ்லிம் நாங்கள் அனைவருமே හොඳ ஒன்றிணைந்து ජාතික උත්සවයක් පවත්වමු. சிறப்பான ஒரு தேசிய விழாவை கொண்டாடுவோம். අපි සල්ලි වෙන් කරලා තියෙනවා. நாங்கள் நிதி ஒதுக்கி இருக்கின்றோம். උතුරු ඈට ගිහිල්ලා
வடக்கில் இருக்கும் மக்களுக்கு சென்று තමගේ සංගීතය, தமது இசை, තමගේ නැටුම්, தமது நடனம், තමගේ සංස්කෘතිය, தமது கலாச்சாரம், තමගේ ආහාර தமது உணவு මේවා පෙන්වන්න ඕන. இவை காட்ட வேண்டும். දකුණ අයත් එහෙමයි. தென்பகுதியிலும் அப்படி முஸ்லிம் நடக்க அயත් வேண்டும். එහෙමයි. முஸ்லிம் மக்களும் அப்படி செய்ய අපිට வேண்டும். එක එක අයට විලාසිතාවන් තිබෙනවා. ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒவ்வொரு அலங்காரங்கள் වෙන වෙන இருக்கின்றன. සංස්කෘතීන් තියෙනවා. வேற வேற கலாச்சாரங்கள் වෙනම இருக்கின்றன. සංගීතයක් තියෙනවා. வேறான இசைகள் වෙනම இருக்கின்றன. නාට්‍ය නිර්මාණ තියෙනවා. வேறான நாடகங்கள் මේ இருக்கின்றன. ඔක්කොම එක වේදිකාවට ගේන්න ඕන. இவை அனைத்தையுமே ஒரே மேடைக்கு கொண்டு வர එකට வேண்டும். අපි ஒன்றாக நாம் හැම පැත්තම මේ රට එකතු කරන්න ඕන. எல்லா பக்கத்திலும் இந்த நாட்டை ஒன்றிணைக்க ඒක තමයි வேண்டும். අපේ අපේක්ෂාව. அதுதான் நமது ආයේ எதிர்பார்ப்பு. ජාතිවාදී නැති, இனவாதம் இல்லாத, ආයේ බෙදෙන්නේ නැති, மீண்டும் பிரியாத, අපේ දරුවන් යුද්ධ කරගන්න නැති, எமது பிள்ளைகள் யுத்தம் செய்து கொள்ளாத, සමාදානයෙන් ඉන්න சமாதானமாக இருக்கும் සංවර්ධන සහිත රටක් අපි හදනවා. அபிவிருத்தி அடைந்த ஒரு நாட்டை நாங்கள் கட்டியெழு செய்ய ඒ வேண்டும். වෙනුවෙන් මොකද කරන්න ඕන? அதற்காக நாங்கள் என்ன செய்ய ජාතික வேண்டும்? ජනබලවේගයට தேசிய மக்கள் මේ சக்திக்கு සියලු සභා இந்த அனைத்து පාර දෙන්න කියලා செயல்களையும் ඉල්ලමින් ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு වහින්නත් කිට්ටුයි වගේ. மழை பெய்யவும் இருக்கு. එහෙනම් අපි අවසන් කරමු. ஆகவே நாங்கள் බොහොම நிறுத்துவோம். ස්තුතියි හැම දිනටම. உங்கள் அனைவருக்கும் நன்றி. ජය වේවා කියලා ප්‍රාර්ථනා කරනවා. நன்றி, வெற்றி என்று பிரார்த்திக் கொண்டு நிறுத்திக் கொள்கிறோம். வணக்கம்.